நண்பர்களே வணக்கம். வெல்கம் டு அவர் நியூ தாட் ஆஃப் விசன் சேனல். இப்போ பார்க்க போவது என்னவென்றால் இயற்கை மருத்துவ முறை அப்பக்கோவா கீரை அதன் பயன்களை பற்றி பார்ப்போம். இது கிராமப்புறங்களில் அப்பக்கோவா கொடியானது காணப்படும். இது முக்கியமாக மழைக்காலங்களில் எளிதாக செழித்து வளரக்கூடியது. மற்ற காலங்களில் தண்ணீர் ஊற்றாவிட்டாலும் அந்த கிழங்கு அப்படியே இருக்கும். மழை பெய்யும் போது அது கிழங்கிலிருந்து கொடி வளர்ந்து நன்றாக படர்ந்திருக்கும். மேலும் நமது தாய்மார்கள் வீட்டிலும் கிராமப்புறங்களில் வளர்த்துகிறார்கள். நகர்ப்புறங்களில் இதை பற்றி பெரும்பாலும் அறிந்திருக்க மாட்டார்கள். மேலும் இதை மாடித்தோட்டத்திலும் எளிதாக நம்ம வளர்க்க முடியும். இது காய் பச்சை நிறத்தில் இருக்கும், பழுக்கும் போது சிவப்பு நிறத்தில் அடையும். அதை காய வைத்து அதிலிருந்து விதைகளை எடுத்து மாடி தோட்டத்தில் உள்ள தொட்டியில் இயற்கை உரங்களை இட்டு மண்ணும் சேர்த்து அதனுடன் வளர்க்கலாம். மேலும் அப்பக்கோவையில் உள்ள கிழங்கு பறித்து கிழங்கை பதியம் செய்து வைத்தாலும் எளிதில் வளரும். இதற்கு 2-3 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் ஊற்றினாலே போதும், நன்றாக செழித்து வளரும். மேலும் கிராமங்களில் நீர்நிலைகள் அருகில் படர்ந்திருக்கும். இதன் நன்மைகளை பற்றி இயற்கை மருத்துவங்களை பற்றி பார்ப்போம். இது முக்கியமாக குழந்தைகளுக்கு சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் பசியின்மை போன்ற சூழ்நிலைகளில் இந்த இலைகளை கொடுக்கும்போது இது எளிதாக உதவுகிறது. இலைகளை பறித்து சுத்தம் செய்து மிக்சி ஜாரில் அரைத்து இந்த இலை சாற்றை வடிகலனில் வடித்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் விரைவில் சளி, காய்ச்சல், நெஞ்சு சளி போன்றவை எளிதில் குணமாகும். மேலும் இலையை பறித்து சட்னி செய்து சாப்பிடலாம். கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி செய்வது போன்று வெங்காயம், புளி சிறிதளவு, மிளகாய், பூண்டு 2 பற்கள், தக்காளி இவைகளை போட்டு நன்றாக வணக்கி பிறகு ஆற வைத்து மிக்சியில் அரைத்து சட்னி செய்து சாதம் மற்றும் தோசை போன்றவைகளுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். இது வாரத்துக்கு 2-3 நாட்கள் பயன்படுத்தும் போது நமக்கு வாய்ப்புண், வயிற்று வலி மற்றும் நாள்பட நெஞ்சு சளி போன்றவை எளிதில் சரியாகும். மேலும் இந்த இலைகளில் விட்டமின் சி, பி, கால்சியம், அயன், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளது. இது ஒரு அழிந்து வரும் கொடியாக பார்க்கப்படுகிறது. இதனை காப்பாற்ற நாம் அனைவரும் இணைந்து ஒவ்வொரு வீட்டிலும் இந்த அப்பக்கோவா கொடியை வளர்ப்போம். இது வளர்ப்பதற்கு நாம் அதிக எதுவும் சிரமப்பட தேவையில்லை, எளிதாக வளரக்கூடியது. நாம் சில நேரங்களில் கண்டுக்காமல் விட்டால் கூட அந்த இதிலுள்ள கிழங்குகள் காயாமல் இருக்கும். பிறகு தண்ணீர் ஊற்றும்போது திரும்பவும் வளரும் தன்மை உடையது. ஆகையால் ஒவ்வொருவரும் இந்த இயற்கை மருத்துவ முறையை பயன்படுத்தி நம்மளோட உடல் நலனை பாதுகாப்போம். அப்பக்கோவா இலையை பற்றிய பயன்களை நம்மளுடைய தலைமுறைகளுக்கு எடுத்து செல்வோம். நன்றி. நியூ தாட் ஆஃப் விசன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற பதிவுகளை பெற்று பயன்பெறுவோம். நன்றி.